ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பிளேஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடிகி வாட்டர்ஃபால்ஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடில் தாங்க இருக்குது. பெர்னம்பேட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 30 கிலோமீட்டர் வரும். வெள்ளூர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் வருங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு பார்டருடைய எண்டிங், ஆந்திரா பார்டருடைய ஸ்டார்டிங், இது ரெண்டும் இருக்கிறதுனால என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் லைசன்ஸ் அண்ட் ஹெல்மெட் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. வண்டியோடைய புக்கு கூட எடுத்துன்னு போங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஃபைன் கட்டுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படலாம். அதனால் இதெல்லாம் ப்ராப்பராக எடுத்துன்னு போங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் சின்ன வயசில் படித்த இஸ்லாமிய ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் படித்த இஸ்லாமிய ஐடெட் பிரைமரி ஸ்கூல் கூட இருக்குங்க. இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரோடு வருங்க. அந்த ரோடுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விகோட்டா ரோடுங்க. அங்கேருந்து லெஃப்ட்டு எடுத்து போக போகிறோங்க. இதுதாங்க விகோட்டா ரோடு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோடு செம்ம சூப்பராக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டியை ரொம்ப ஸ்மூத்தாக ஓட்டலாங்க. இந்த ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு பெட்ரோல் பங்க் தாங்க இருக்குது. இந்த பெட்ரோல் பங்கை விட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த பெட்ரோல் பங்க்கும் இல்லைங்க. விகோட்டாவில் தான் நீங்கள் பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் இந்த பெட்ரோல் பேங்க்லேயே பெட்ரோல் இருக்கிறதில்ல. அதனால் நீங்கள் பெர்னம்பேட்டில் பெட்ரோல் போடுறது ரொம்ப சேஃப்டிங்க. ஏன்னா நடுவில் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர்னம்பேட்டோடைய தாபா இருக்குங்க. மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சண்டே ஃப்ரைடே இந்த 2 நாளில் ஆளுங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இந்த ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம 4 பேர் போயிட்டுருக்கோம். அதில் என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவரும் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவருடைய சேனல் நேம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேர்ல்ட்ஸ் டைம். அவர் ஒரு மோட்டோ விளாகருங்க. பெர்னம்பேட் மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாகவே அத்துப்படிங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்திரப்பள்ளி ஆறு கூட இருக்குங்க. இதை பார்க்காத யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா பேருக்கும் பெர்னம்பேட் மக்களுக்கு இந்த இடம் தெரிஞ்ச ஒரு இடங்க. வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா பேரும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு போவாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆற்றுல அவ்வளோ தண்ணி போயிட்டே இல்லைங்க. நீங்களே பாருங்கள், தண்ணி ரொம்ப குறைவாக போயிட்டுருக்குங்க. பத்திரப்பள்ளி பிரிட்ஜை தாண்டின உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் இல்லையாங்க, இந்த மாதிரி 2 செக் போஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஃபெஸ்ட்டு செக் போஸ்ட்டு, தமிழ்நாடு எல்லையுடைய செக் போஸ்ட்டு இங்கே இருக்குங்க. இதை கடந்து தாங்க நாங்கள் போகணும். இதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 ஹேர்பின் பெண்ட் இருக்குங்க. இந்த ஹேர்பின் பெண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலதரப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதனால் நைட் டைமிங்கில் மறுபடியும் நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க வரணும். நீங்கள் போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேர்னிங்கில், இந்த ஹேர்பின் பெண்டோடைய டேர்னிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹாரன் பண்ணிவிட்டு நடுவில் ஏதாச்சும் ஒரு வண்டி வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தாங்க நீங்கள் டேர்ன் பண்ணணும். சில பேர் இருப்பாங்க ஹாரனே பண்ண மாட்டாங்க. முன்னாடி வரவன் ஹாரன் பண்ணட்டும், நாம் எதுக்கு ஹாரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரனே பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் கம்பல்சரி ஹாரன் பண்ணிகிட்டே போங்க. இந்த 5 ஹேர்பின் பெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யானை நடமாட்டம் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈவினிங் வரதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வந்துடுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வண்டியை ஸ்லோவாக ஓட்டலாம், யானையை ரசிக்கலாம், ஒரு ஃபோட்டோ பிடிக்கலாம் அப்படி சொல்லி எல்லாம் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வரும்போது ஏதாச்சும் தவறுதலாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் யானைகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் கிளம்புறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக்கங்க. இந்த காட்டுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹனுமான் கோயிலும் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் கட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி 6 இடத்துல 7 இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்குங்க. அதனால் நீங்கள் தாங்க ரொம்ப பத்திரமாக ட்ரைவ் பண்ணணும். இந்த இடத்தோடைய பேர் நாக்குநெறிங்க. இங்கேயோட அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுடைய பார்டர் முடியுதுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆந்திராவுடைய செக் போஸ்ட் இந்த இடத்துல இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேயும் ஒரு தாபா இருக்குங்க. சரி, இங்கே டீ சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிற்க வச்சுட்டு டீ சாப்பிட்டோங்க. டீ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொழுத்து ரவியில் மறுபடியும் நம்மளுடைய ட்ராவலிங்கை ஆரம்பித்தோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவே வரப்போகுதுங்க. இந்த லேக் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. சண்டேஸில் ஒரு முறை இங்கே ஃபிஷ்ஷிங் நடக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன கிராமங்களும் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைகளும் இருக்குது, சாப்பிட்ற பொருட்களும் கிடைக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த டோல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில இடத்துல ரோடை இன்னும் விரிவே படுத்தலைங்க.
எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு சுத்தமாக தெரியவே இல்லைங்க. இன்னும் 2 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேங்க இந்த ஃபுல் ப்ராசஸ் முடிக்கிறதுக்கே. இந்த ஸ்ட்ரெயிட் ரூட்லேயே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வருங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய ரைட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வே வருங்க. அந்த வே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சிங்கிள் வே தாங்க. ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. ரோடு வந்து சரியாகவே இல்லைங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா தாங்க போகணும். இந்த வேலையே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வேல ஒரு வில்லேஜ் வருங்க. அதோடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதரம்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வருங்க. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஏரி இருக்குங்க. இவங்கெல்லாம் எப்படி ஏரியை பாதுகாக்கிறாங்க, எப்படி தூர்வாரி இருக்காங்க பாருங்கள். எப்போவோ பெஞ்ச மழையில் இன்னும் வந்து இந்த ஏரியில் இருக்கிற தண்ணி வந்து வற்றவே இல்லைங்க. இதுதாங்க அந்த முதரம்தொட்டி வில்லேஜ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோடு கொஞ்சம் சரியாக இருக்காது. ஒரு சில இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ தெருக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். இல்லைங்க, அதுவும் ரோடு தான். அதை கிராஸ் பண்ணி தான் வெளியே வரணும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் பொருட்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வாங்கிக்கலாங்க. எல்லா பொருட்களும் இந்த இடத்துல கிடைக்குங்க. இந்த வில்லேஜில் இருந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டே இருந்தோம்னு சொன்னால் ஒரு ரைட் எடுக்கணுங்க. அந்த ரைட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு உண்டான ரூட் வருங்க. இதை பாருங்கள், இதுதான் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு உண்டான ரூட்டு. உங்களுக்கு ரூட் சம்டைம்ஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் அங்கே லோக்கலில் இருக்கிற ஆளுங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு உண்டான ரூட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே அவங்களுடைய லாங்குவேஜில் சொல்லுவாங்க. அது புரியாமல் நீங்கள் முழிச்சிங்க அப்படின்னு சொன்னாவே கை சைகையே காட்டிடுவாங்க அவங்களே. இந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள், செம்ம சில்லுன்னு இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இப்போ வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். இந்த ரூட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய மேப்போடைய லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக போயிடலாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னு சொன்னால் பைக் வந்து பார்க் பண்ணுற மாதிரி ஒரு இடம் வருங்க. அந்த இடத்துல பைக் பார்க் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் வாட்டர் ஃபால்ஸ் வரைக்கும் பைக் எடுத்துன்னு போகிறதுக்கு கண்டிப்பாக முடியாதுங்க. அதனால் பைக் வந்து இங்கேயே நிற்க வச்சுட்டு தாங்க போக போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படி சொன்னால் நம்மளுக்கு முன்னாடி எவ்வளோ பைக்ஸ் இங்கே நின்றுட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 பைக்ஸ் நின்றுட்டு இருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை கூட இல்லைங்க. பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ வண்டிங்க நின்றுட்டுருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பைக் பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகலாங்க. இவர் தாங்க நான் சொன்ன யூடியூபர், அந்த அண்ணன் மோட்டோ விலாகர். இங்கே வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிக்கிறதுக்கு தேவையே இல்லைங்க. ஏன்னா அங்கே வண்டியை நிற்க வச்சுட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு சொன்னாவே ஒரு வழியை காட்டுவாங்க. அந்த வழியாக போனீங்க அப்படின்னு சொன்னால் வாட்டர் ஃபால்ஸோடைய சவுண்டு உங்களுக்கு கேட்கும். வாட்டரோடைய சவுண்ட் கேட்கும். இந்த மாதிரி வந்து சின்ன வாட்டர் ஃபால்ஸோடைய சவுண்ட் கேட்கும். இதை ஃபாலோ பண்ணி போயினே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாவே வாட்டர் ஃபால்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடலாங்க. வரும்போது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் செம்மையாக வெயில் கொழுத்துச்சுங்க. பட் இந்த இடத்துக்கு வந்துட்டு பிறகு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இதை அடித்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் மீனெல்லாம் செத்தோ இல்லை மயக்கம் அடைஞ்சோ மேலே வந்துடுவாங்க. தண்ணியை ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல தண்ணி விழுந்துட்டு இருந்துச்சு. அப்படியே எட்டி போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் இதுதான் வாட்டர் ஃபால்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பக்கத்துலேருந்து இறங்காதீங்க, சைடில் போய் இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்தவங்க கத்தின்னு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் கீழே இருக்காங்க. இது கொஞ்சங்க, கீழே போய் பார்த்தா இன்னும் அதிகமான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. சரி வாங்க கீழே போயிட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாட்டர் ஃபால்ஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது. மற்றபடி வாட்டர் செம்மையாக இருக்குங்க. இந்த வியூவை ஒரு முறை பாருங்கள், எத்தனை பேர் இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆட்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்திருக்காங்க. நம்ம வரத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னு சொன்னாவே இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட 30 பேர் குளிச்சுன்னு இருந்தாங்க. அதில் பாதி பேர் போயிட்டாங்க. தண்ணி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ மங்கலாக ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். சரி இருந்தாலும் குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா மேலே இருந்து நல்ல தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இந்த தண்ணியும் வந்து ஒரு இடத்துல இருந்து வெளியே போயிட்டே இருக்குங்க. தண்ணி வந்து ஒரே இடத்துல தேங்கி நிற்கலைங்க. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்திங்க அப்படி சொன்னால் 20-30 அடி ஆழம் வரைக்கும் இருக்குங்க. நீச்சல் தெரிகிறவங்க அந்த இடத்துல குதித்து ஸ்விம்மிங் பண்ணலாம். பட் நீச்சல் தெரியாதவங்க கண்டிப்பாக குதிக்காதீங்க. ரொம்ப சேஃப்டி இல்லாத இடங்க இது. ஆழம் கம்மியாக இருக்கிற இடத்துல மட்டும் குளிச்சுட்டு மேலே வந்துட்டால் நல்லதுங்க. என்னுடைய மொபைலோட தண்ணியில் இறங்கணும் அப்படின்னு சொன்னால் தண்ணியில் பட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுடைய கோப்ரோ எடுத்துன்னு இறங்கினேன். வியூ பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. இதில் வாங்க முன்னாடி போய் பார்க்கலாம். அண்ணன் வந்து இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி காட்டினார்.
பாருங்கள் எவ்வளோ பள்ளம் இருக்குது இந்த இடத்துல. வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம போய் நிற்போம். அந்த இடத்துல பாருங்கள் இடுப்பளவுக்கு ஒரு பள்ளம் கூட இருக்குங்க. உள்ள கல் கூட இருக்குது. அதற்கு பிறகு நான் குளிக்கும்போது அண்ணன் எனக்கு ஹெல்ப் பண்ணார் வீடியோ எடுக்கிறதுக்கு. வாட்டர் வந்து செம்ம ஸ்பீடாக விழுதுங்க தலைமையில். அதுக்கு பிறகு ஒரு டைவ் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு சொன்னேன். சரி அடிப்பா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த இடத்துலலாம் பாச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, பார்த்து கொஞ்சம் பத்திரமா இருங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம்ம ஒர்த்தான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். இந்த கிடிகி வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.